வணக்கம் நண்பர்களே. எப்போவுமே மதுரையில் ஒரு ஆரவாரமாக திருவிழா மாதிரி இருக்கிற பழைய பெரியார் பேருந்து நிலையம் போய் இப்போ புதிய பெரியார் பேருந்து நிலையம் மாடர்னாக கட்டப்பட்ட இந்த பெரியார் பேருந்து நிலையம் கடந்த டிசம்பர் மாதம் பயன்பாட்டுக்கு வந்துச்சு. இதன் மூலமாக பெரியார் பேருந்து நிலைய பகுதியில் ஏற்படுற போக்குவரத்து நெரிசல் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மதுரை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்படுகின்ற இந்த பேருந்து நிலையத்தோட பேருந்துகள் நிற்கும் பகுதியான பஸ் டெர்மினல் பகுதி பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இன்னமும் டெர்மினல் பில்டிங், அதாவது கடைகள், வணிக வளாகங்கள் கூடிய இந்த பகுதி இன்னமும் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பில்டிங்கோட கட்டுமான பணிகள் எப்போ முடியுதோ அப்போ தான் நம்ம ஒரு முழுமையான பெரியார் பேருந்து நிலையத்தை நம்ம பயன்படுத்த முடியும். இது வரைக்கும் எந்தளவுக்கு கட்டுமான பணிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக பெரியார் பேருந்து நிலையம் அப்படிங்கிற அந்த லெட்டர்ஸ்லாம் இதில் இப்போ ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணும்போது இந்த இதெல்லாம் இல்லை, ஆனால் இப்போதைக்கு இது வச்சுருக்காங்க. இந்த புதிய பெரியார் பேருந்து நிலையத்தில் எல்லா பேருந்துகளுமே பஸ் பே சிஸ்டம் முறையில் தான் நிற்கிறாங்க. அனாவசியமான கடைகள், ஆக்கிரமிப்புகள் எதுவும் இல்லாதனால நல்லா ஃப்ரீயாக இருக்குது. மக்கள் பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்குது. முன்பு இருந்ததை விட இப்போதைக்கு மக்கள் தொகை நெருக்கடி ரொம்பவே குறைவாகவே இருக்குது. இந்த பெரியார் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதுக்கப்புறம் போக்குவரத்தில் சில மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லா வாகனங்களுமே பெரியார் பேருந்து நிலையத்தை சுற்றி தான் பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. ஒன்வே சிஸ்டமாக மாற்றிருக்காங்க. பேருந்து நிலையத்துக்குள்ளே மற்ற எந்த வாகனங்களுமே அனுமதிக்கப்படுறதில்லை. பேருந்துகள் மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. உள்ளே வர்ற ஒவ்வொரு பேருந்துமே அதற்குன்னு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் நின்று அதுக்கப்புறம் கிளம்பி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பெரியார் பேருந்து நிலையத்தை சுற்றி ஒரு ரவுண்டு போயிட்டு முகப்பு பகுதி, அதாவது டெர்மினல் பில்டிங் எந்த அளவுக்கு கட்டுமான பணிகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பழங்காலத்தில் பாண்டிய மன்னர்கள் கட்டப்பட்ட மதுரையோட நுழைவாயில் தான் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோட்டை. இது ஒரு புராதன சின்னமாக இப்போதைக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த பகுதியை சுற்றி நடைபாதைகள், மக்கள் நடந்து போகிற அளவுக்கு நல்ல விசாலமாக நடைபாதைகள் அமைச்சிருக்காங்க. இப்போது இதுதான் பெரியார் பேருந்து நிலையத்தின் முகப்பு பகுதி. இதற்கான கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதோட பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் இதோட ஸ்ட்ரக்சர் இதுதான் ஒரிஜினல் பிளான். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம மதுரை மாநகரம் கோவில் மாநகரம் அப்படின்றனால முன்பகுதியை கோபுர வடிவில் அமைச்சிருக்காங்க. இந்த பில்டிங்கோட அண்டர் கிரவுண்டில் 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங் வசதியை அமைச்சிருக்காங்க. அதுபோக மேலே இருக்கிற 4 தளங்களில் கடைகள், வணிக வளாகங்கள், ரெஸ்டாரண்ட், அரசு அலுவலகங்கள், காவல் நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ், இது போன்ற முக்கியமான அலுவலகங்கள் அமைக்கப்படுகிறது. அதுபோக கமர்ஷியல் ஆஃபீஸும் சேர்த்து இதில் அமைக்கிறாங்க. வாகனங்கள் பார்க்கிங் செய்கிறதுக்கு, அண்டர் கிரவுண்டு போகிறதுக்கு வசதியாகவும் வெளியேறதுக்கு வசதியாகவும் சில இடங்களில் என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த பெரியார் பேருந்து நிலையத்தோட திட்டப்படி
மேற்கு வழி வீதி, அதாவது டிபிகே ரோட்டிலிருந்து ஜங்ஷனுக்கு போகிற சிம்மக்கலுக்கு போகிற இந்த சாலையில் ஒரு மேம்பாலம் பேருந்து நிலையத்தின் நடுவே அமைக்கிறதா திட்டமிட்டிருந்தாங்க. இதுவரைக்கும் அந்த மேம்பாலத்திற்கான திட்டப்பணிகள் எதுவும் ஆரம்பிக்கலை, நிதி ஒதுக்கீடு செய்யப்படலை. அது அமையுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அந்த மேம்பாலம் அமையும் பட்சத்தில் இப்போது இருக்கிற டிராஃபிக்கை விட இன்னும் டிராஃபிக் ரொம்பவே குறைவாகவே இருக்கும். இப்போது பழையபடி பெரியார் பேருந்து நிலையம் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் நெரிசலும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. டெர்மினல் பில்டிங்கான கட்டுமான பணிகள் முழுவதுமாக முடிவடைஞ்சு ஒரு முழுமையான பெரியார் பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்படுத்தணும். அது விரைவில் நடக்கும் அப்படின்னு நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.